ஒரு பாடி பில்டர் இருந்தால் என்ன சொல்லுவீங்க? ஸ்டெராய்டு யூஸ் பண்ணதால் செத்து போயிட்டான், இப்படி தானே சொல்லுவீங்க. நீங்கள் பாட்டுக்கு வீடியோ போட்டுட்டு போயிருவீங்க. அந்த வீடியோ அவங்க சொந்தக்காரன் பந்தக்காரன் யாராவது பார்த்துட்டு போனாங்கன்னா உங்கள் ஃபேமிலி எவ்வளோக்கு எவ்வளோ வந்துட்டு கொஞ்சம் டவுன் பண்ண முடியுமோ டவுன் பண்ணுவாங்க. ஒருத்தனாவது சொல்யூஷன் சொல்கிறீங்களா? சொல்யூஷன் சொல்ல மாட்டீங்க, அட்வைஸ் பண்ணுவீங்க. ஏன் இந்த வெட்டி அட்வைஸ் நானும் பண்ணுவேன், என் ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே பண்ணுவாங்க. என்னை பொறுத்தவரை ஸ்டெராய்டு எடுத்தாலே இறந்து போயிடுவீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவங்களுக்கு மண்டையில் அவ்வளோதான் நாலேஜ் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பாடி பில்டர்ஸ் வந்து வயசாயும் உயிரோடு இருக்காங்க. அதுக்கு சாட்சியாக நீங்கள் வந்து அர்னால்டு மாதிரி ஆளுங்க நிறைய பேரை நீங்கள் பார்த்துட்டீங்க. நான் என்னோட கிளைண்ட்ஸ் கிட்ட நான் நேச்சுரலாக ரெடி ஆகிறேன்ப்பா, நீயும் நேச்சுரலாக ரெடி ஆகுன்னு நான் புஷ் பண்ணவே மாட்டேன். நான் ஃபஸ்ட்டு அவங்களோட கோல் என்னன்னு கேட்டுப்பேன். நான் வந்து சொல்லுவேன் நேச்சுரல் பாடி பில்டிங்கில் உள்ள அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜும் சொல்லுவேன். ஸோ என்ஹான்ஸ்மெண்ட்டில் ரெடி ஆகிற பாடி பில்டிங்கில் உள்ள அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜும் சொல்லுவேன். ஆனால் இந்த 2 சாய்ஸில் சூஸ் பண்ண போகிறது அவங்க தான். நம்ம ஃபிட்னஸ் இண்டஸ்ட்ரியில் நான் ஒரு வேண்டுகோள் எடுத்து வைக்கிறேன். டுபாக்கூர் கோச்னா வந்து இப்படி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம், இந்த மாதிரி பண்ணானா கண்டுபிடி